அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவில் கற்பூரவள்ளி டீ எப்படி செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் 3 நபர் அளவுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் உங்கள் மெம்பர்ஸ்க்கு ஏற்ற அளவுக்கு அளவு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 3 கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ தேவையான பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் நாட்டு சக்கரை பயன்படுத்துகிறேன். நீங்கள் இனிப்புக்கு பனக்கற்கண்டு, வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரை மட்டும் தவிர்த்துடுங்க. நாட்டு சர்க்கரை இப்போ நம்ம சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா இரும்பு சத்து இருக்கிறதுனால நம்ம உடல் பலமாகுது. ஜீரணமும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆகுது. 1 ஸ்பூன் மல்லித்தூள் இதில் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேக்கிடும். அடுத்ததாக சிறுநீர் பிரச்சனை, எந்த சம்மந்தமான பிரச்சனையும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். இப்போ நான் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஏலக்காவும் எடுத்து நசுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே இஞ்சி ஜீரண சக்தி அதிகரிக்கும். அதனால் பசியை தூண்டும். நம்ம உடலுக்கு சிறிது பித்தமும் தேவைப்படுது. இஞ்சி சாப்பிடும்போது தேவையான பித்தம் நம்ம உடலில் போய் சேருது. ஏலக்காயில் ஆன்டி ஆசிட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஜீரண உறுப்புகள் பார்த்திங்கன்னா சீராக இயக்க வைக்குது. அதனால் பசி எடுக்க வைக்கும். சர்க்கரை அளவும் சமப்படுத்துது. நல்லா கொதி வரட்டும். இப்போ ஃப்ரெஷ்ஷான கற்பூரவள்ளி 4 இலை எடுத்துக்கலாம். சின்னதாக இருந்தால் 6 இலை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இலையை கிள்ளி சேர்த்துக்கலாம். கற்பூரவள்ளி சளி, இரும்பல் போன்ற பிரச்சனைக்கு மருந்தாக யூஸ் ஆகுது. உடலில் சூட்டையும் தணிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் கொதிக்கட்டும். கொதிக்கும்போது கற்பூரவள்ளி வாசனை பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ நீங்கள் வடிகட்டி கிளாஸில் சர்வ் பண்ணலாம். நீங்கள் இனிப்புக்கு பதிலாக தேன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கமகமன்னு சூடான கற்பூரவள்ளி டீ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.